कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी स्क्रीन தெரியுதுங்களா? தெரியுது. हरे कृष्णा இன்னைக்கு நம்ம हरे कृष्ण प्रभु जी வெல்கம் ஆல் டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம சாப்டர் 3 பார்க்க போறோம். கர்ம யோகா. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கர்ம யோகா அப்படின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து பகவத்கீதையில நம்மளுக்கு 18 சாப்டர்ஸ்ல 3 விதமான யோகா சொல்லி கொடுப்பாங்க, அதாவது உபதேசம் பண்ணிருப்பாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோகான்றது நான் நேத்திக்கே சொன்ன மாதிரி சோலையும் சூப்பர் சோலையும் கனெக்ட் பண்ற ஒரு விஷயம். அதுதான் யோகான்றது. நம்மள கனெக்ட் பண்ணும், சோலையும் சூப்பர் சோலையும் கனெக்ட் பண்ணும். அப்போ அது வந்து செயல் மூலியமா நம்ம பகவானோட கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பக்தி மூலியமா நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஞானம் மூலியமா நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இது 3 விஷயம். இந்த 3 விஷயத்திலும் நம்ம வந்து பகவானோட நம்மள இணைச்சிக்கலாம். அப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து முழுக்க நம்ம வந்து கர்ம யோகம், செயல் மூலியம் நம்ம பகவானை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றத நம்ம பார்ப்போம். இந்த உபதேசம் தான் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு கொடுத்திருப்பாங்க. அதுல நம்ம வந்து இன்னைக்கு சாப்டர் 3 பாக்குறோம். கர்ம யோகா, செயலின் யோகம். நம்ம செய்யற ஒரு செயலையும் பகவானுக்காக செய்யும் போது நம்ம பகவானோட அதை சம்பந்தப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி இங்க பாத்தீங்கன்னா நம்ம ராதாகிருஷ்ணர் டேட்டி அவங்களை நம்ம வந்து வணக்கம் தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நேத்திக்கு பார்த்ததுல ஒரு ரீகேப் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனனின் ஆட்சேபனைகளுக்கு கிருஷ்ணாவின் தீர்வு. அதாவது 5 விஷயங்கள் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா அர்ஜுனர். எதனால சொன்னாங்க? இரக்க குணம், அதனால சொன்னாங்க. அந்த இரக்க குணம் எதுக்கு அப்படின்னா, எல்லாரும் போர் நம்ம பண்ணும்போது எல்லாரும் இறந்து போயிடுவாங்களே அப்படின்னு பயந்தாங்க இல்லைங்களா, அதுக்காக. அதுக்கு பகவான் நேத்திக்கு செகண்ட் சாப்டர்ல என்ன உபதேசம் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்சர் கொடுத்தாங்கன்னா, நான் உடல் அல்ல அப்படின்றத அர்ஜுனருக்கு தெரிய வச்சாங்க. ஆக்சுவலா அர்ஜுனன் செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்னா தாத்பரியம் ஆத்ம ஞானம் ஆல்ரெடி உண்டு. ஆனா நமக்கு பகவத்கீதை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா கலிகாலத்துல மக்களை வழிகாட்டுறதுக்கு பகவான் கூட இல்லைங்களா, அதனால உபதேசம் மூலியமா நம்ம கூட இருக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காக அர்ஜுனருக்கு மாயத்திரையை போட்டு அதன் மூலம் நமக்கு பகவத்கீதையும் பாகவதத்தையும் நமக்கு கொடுத்திருக்காங்க. சோ பகவத்கீதை பாகவதம் தான் கிருஷ்ணர் நம்ம கூட இருக்கிற ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கும். நம்மளுக்கு என்ன ஒரு டவுட்னாலும் பகவத்கீதை பாகவதம் படிக்கும்போது நமக்கு அதுல உள்ள சந்தேகங்கள்லாம் நீங்கி நம்ம மன தெளிவையும் நம்மளுக்கு உண்டு பண்ணும். அப்படி இருக்கும்போது நான் உடல் அல்ல அப்படின்னு சொன்னதன் மூலியமா என்ன ஆகுது? சோல் வந்து எப்பயுமே நித்தியமானது. நம்ம எப்பயும் இந்த உடம்பை மட்டுமே நம்ம வந்து கவனிப்போம். இதுக்காக என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை மட்டும்தான் நம்ம கவனிப்போம். ஆனா அப்படி கிடையாது. நம்ம என்னது? ஆத்மா. ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து பக்தி செய்யறதுல எப்பயுமே பிரயத்தனப்படும். பக்தியில தான் அது அமைதியும் சந்தோஷத்தையும் அதுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத நம்ம உணர்றதுக்காக ஆத்மாவை பத்தின விஷயங்களை இங்க சொல்லும் போது, அதனால நீ யாரையும் அதாவது கொல்ல போறது இல்ல. எல்லாருமே வந்து என்னது? இந்த உடல் தான் அழியுமே தவிர ஆத்மா எப்பயுமே நித்தியமா இருக்கும் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்பமின்மை. இன்பமின்மை என்பது போர்னால எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? இவங்கெல்லாம் இருந்தாதான் நான் வந்து போர்ல வெற்றி பெற்றாலும் எனக்கு வந்து சந்தோஷம். ஆனா இவங்களும் இல்லைன்னா எனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகுது அப்படின்ற சொன்னாங்க. அதுக்கு வந்து போர் தர்மத்துக்காக செய்யற, அதனால அதுல வந்து சொர்க்கம் கிடைச்சாலும்
அதாவது இறந்து போனா சொர்க்கம் கிடைக்கும். ஒருவேளை நீங்க வந்து ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கும். அதனால சந்தோஷம் இருக்கு அப்படின்றத பகவான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாபச் செயல் சொன்னாங்க. பக்திக்காக செயல்பாடு பண்ணும்போது அது பாவம் இல்லை அப்படின்றத பகவான் விளக்குனாங்க. அதுக்கப்புறம் குடும்ப பாரம்பரியம், வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள். ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து அந்த அளவு முன்மாதிரியா இல்லாத விஷயங்களை மாத்துறதுக்காக நீ வந்து இந்த போரை வந்து நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருமனம், இன்டெசிஷன். எப்பயுமே நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா யாரை நாடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு. குரு நம்மளுக்கு எப்பயுமே வாழ்க்கையில அவசியம் தேவை. அப்போ அவங்க வந்து எப்படி இருக்கணும், நம்மளுக்கு நல்ல வழியை காட்டுறவங்களா இருக்கணும். அதனாலதான் இந்த 4 சம்பிரதாயத்துல ஒருத்தவங்க ஒரு பரம்பரையோட நம்மள கனெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்மள மிஸ்கைட் பண்ண மாட்டாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தன்னை குருன்னு சொல்லிப்பாங்க, தன்னை கடவுள்னு சொல்லிட்டுலாம் வருவாங்க. நிறைய மக்கள் வந்து பகவத்கீதை பாகவதம் படிக்காம என்ன பண்ணிடுவாங்க, அவங்க கிட்ட எல்லாம் போய் தன்னோட பிரச்சனைகளை சொல்லுவாங்க. அப்ப என்ன ஆகும், அவங்களுக்கு அந்த அளவுக்கு வேதத்தோட தாற்பயம் தெரியாம அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சு அவங்க சொல்லுவாங்க. அதனால மக்கள் சில சமயம் ஏமாற்றமும் அடைவாங்க இல்லைங்களா? அதனால நம்ம யாரும் எப்பயுமே குரு அப்படின்னும் போது அவங்க ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு நல்ல விதத்துல, இப்ப நம்ம குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்க்கிறோம்னா நம்ம கண்டிப்பா ஒரு தடவைக்கு 4 தடவை நம்ம என்ன பண்ணுவோம், கவனிப்போம். அந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலா, அது வந்து எல்லாமே கரெக்டா இருக்குமா, அது மாதிரி எல்லா விஷயத்துக்குமே நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது ஆன்மீகத்தை மட்டும் நம்ம ஏதோ ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணக்கூடாது. அதுவும் வந்து நம்ம என்ன பண்ணணும், முறையா பண்ணணும். ஒரு குரு நம்மளுக்கு அவசியம் தேவை. அப்படின்னும் போது இங்க வந்து இருமனம், இன்டெசிஷன் அர்ஜுனன் இருக்கும்போது யார குருவா ஏத்துக்கிட்டாங்க, சரணாகதி பண்ணி கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்றத ரொம்ப தாத்பரியத்தோட அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து அவங்க மூலியமா நம்ம வாழ்க்கைய சரி பண்ணிக்கணும். நம்மளுக்கு ஏற்படுற சந்தேகங்களை தீர்த்துக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கர்மயோகம். கர்மயோகம்ன்றது நம்ம செய்யற செயல்கள், நம்ம என்னென்ன செயல்கள், ஏன்னா ஒரு நாளைக்கு நிறைய செயல்கள் நம்ம செய்யறோம். அந்த செயல்களை பகவானோட நம்ம எப்படி சம்பந்தப்படுத்திக்கலாம் அப்படின்றதுதான். அப்போ அது மாதிரி செய்யும் போது அந்த செயல்கள்னால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள், அதாவது நன்மைகள்ன்றது எப்பயுமே பகவத்கீதை பாகவதம் விஷ்ணுவை கும்பிடுறவங்களுக்கு மெட்டீரியல்ஸ்டிக் வேர்ல்டுல நன்மைகள் அந்த மாதிரி அர்த்தத்துல வரவே வராது. ஸ்பிரிச்சுவல்ல நன்மைகள் தான். இதுல வந்து மெட்டீரியலிசம்க்கு இதுல வரவே வராது. அது வந்து நம்ம வந்து அதுக்காக நம்ம வந்து பகவானை வந்து வழிபடுறது அவ்வளோ நல்ல ஒரு ப்ராக்ரஸ் இல்லை. அதனால எப்போ வந்து நம்ம வந்து செய்யற செயல்களை பகவானுக்காக செய்யறோமோ ஸ்பிரிச்சுவலா நம்ம எப்படி ப்ராக்ரஸ் ஆகலாம் அப்படின்றத இங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இதுல என்னென்ன ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றது, அதாவது சம்மரி அப்படின்னு பார்த்தோம்னா துரத்தல் அல்லது செயல். ஏன்னா நேத்திக்கு வந்து நிறைய, அதாவது சம்மரி ஆஃப் கீதா அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, செகண்ட் சாப்டர். அதுல வந்து ஞான யோகம் பத்தி சொல்லியிருந்தாங்க, பக்தி யோகம், எல்லா யோகத்தை பத்தியும் பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வந்தாங்க. அப்ப நீ செயலை மட்டும் செய்யி, கடமையை எதிர்பார்க்க, ஐ மீன் உன்னோட கடமையை மட்டும் செய்யி, அதுக்கான பலனை எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு ஸ்திதமுனி அவங்களோட தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்லாம் விளக்கமா சொன்னாங்க இல்லைங்களா. அப்ப எப்பயுமே பகவானோட சிந்தனையில் ஆழ்ந்திருக்கணும், அதுதான் வந்து சிறந்தது அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. சோ இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுருச்சு. பகவத்கீதைன்றதே பாத்தீங்கன்னா என்னன்னா அப்படியே கான்வர்சேஷன் தான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும். ஒரு ஸ்லோகத்துக்கும் இடையில பேச்சுவார்த்தை தானே. அப்போ அதுல வந்து உபதேசம் கேட்கறாங்க, இவங்க கொஸ்டின் கேட்பாங்க, அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அப்போ ஒன்னொன்னுக்கும் சம்பந்தம் இருக்கும். அதுல வந்து நம்ம நேத்திக்கு ஐ மீன் செகண்ட் சாப்டர்ல பகவான் வந்து அர்ஜுனர் கேட்டாங்க, துரத்தல், அதாவது எல்லாத்தையும் நான் விட்டுட்டு பக்தி மட்டும் பண்ணட்டுமா இல்ல நான் செயல் புரியணுமா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு டவுட் வந்தது. அதுக்கு பகவான் வந்து இங்க விளக்கம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்மயோகா ஞான யோகா எது சிறந்தது அப்படின்றதையும் இங்க கேட்பாங்க. அதுக்கப்புறம் கர்ம காண்டம் கர்ம யோகா, அதாவது இதுல எல்லாமே வந்து கர்ம யோகான்றது என்னன்னா நம்ம செய்யற செயல்கள்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்ப அதுக்கும் வந்து ஒரு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கர்மீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களாம் என்னன்னா டிவோஷனல் சர்வீஸே வந்து அவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் பிறப்பாங்க, வாழ்க்கை அவங்க இஷ்டப்படி வாழ்வாங்க, அதோட அவங்க வந்துட்டு அவங்க வாழ்க்கையை முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது பகவானோட சுத்தமா எந்த ஒரு டிவோஷனல் சர்வீஸும் சம்பந்தமே இருக்காது. அதுக்கு மேல ஒரு படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவாங்க, ஆனா வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து பண்ணுவாங்க.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இந்த பூஜை, இந்த யஜ்ஞங்கள்லாம் பண்றேன். நான் வந்து இந்தந்த விஷயங்கள் செய்றேன். எனக்கு இந்த நல்லது நடக்கணும். அதாவது ஒரு 108 தடவ நான் வந்து கோயில சுத்துறேன். எனக்கு இந்த இது கிடைக்கணும். இல்லன்னா வேதத்துல சொன்ன மாரி ஏதாவது ஒரு யாக, யஜ்ஞம், இந்த புத்திர காமேஷ்டி யாகம்லாம் இருந்தது இல்லைங்களா? அந்த மாரி ஒரு யாகம் பண்ணா குழந்தைகள் பிறக்கும் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் ராமாயணத்துலாம். அந்த மாரி ஒரு விஷயங்கள் செய்றேன். அதாவது பலன் எதிர்பார்த்து பண்றது. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஷ்காம கர்ம யோகா. அதாவது சகாம கர்ம யோகான்னு சொல்லுவோம். அதாவது கடமைய செய்வாங்க, பலன எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா அதுல ஒரு அன்பு இருக்காது பகவான் மேல. கடமையேன்னு செய்யறது. அந்த மாரி இருக்கிறது அடுத்த லெவல். அதுக்கும் மேல இருக்கிறது தான் ஆ என்னது பியூர் பக்தி. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ ஆ அகர்மா அப்படின்னு சொல்லுவோம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் பகவானுக்காகவே தன்னோட செயல்கள அர்ப்பணிக்கிறது. அதாவது இப்ப சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்ம சாண்டிங் பண்றோம் இல்லைங்களா? அப்ப பார்த்தீங்கன்னா, அதுல என்ன இருக்கும்? பகவானோட நாமத்த நம்ம உச்சரிக்கிறோம். அப்ப நம்ம செய்யற செயல் பகவானுக்காக செய்யறதா இருக்கு. அப்புறம் இப்ப நாங்க வந்து இப்ப வந்து லேடீஸ்லாம் குக் பண்றாங்க இல்லைங்களா? அப்ப குக் பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அத எடுத்துக்கும்போது, அந்த செயல் வந்து பகவானுக்காக செய்யறதா இருக்கு. ஆக்சுவலா தினமுமே தான் குக் பண்ணுவோம். குக் பண்ணி தினமுமே தான் நம்ம எல்லாரும் ஃபேமிலில சாப்பிடுறோம். ஆனா அதையே நமக்காக செஞ்சுக்காம, பகவானுக்காக செஞ்சு, பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடும்போது, பகவானையும் நம்ம என்ன பண்றோம்? திருப்தி படுத்துறோம். அதே மாரி அது வந்து என்னவாயிடும்? அது வந்து ஆ அகர்மால வந்துடும். சரிங்களா? அதே மாரி ஒரு செயலையும் நம்ம என்ன பண்ணோம்னா, பகவானோட சம்பந்தப்படுத்தி இப்ப வேலைக்கு போறோம் அப்டின்னா, வேலைக்கு போய் சம்பாரிக்கிறது மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு தான். ஆனா அந்த சம்பளம் நம்மளோட டைமையும், நம்மளோட பகவான் குடுத்த திறமையும் நம்ம பயன்படுத்தி நம்ம சம்பாரிக்கிற சம்பளத்த நம்ம என்ன பண்ணணும்? ஒரு பகுதிய பகவானுக்காக நம்ம செலவு பண்ணும்போது, அந்த எவ்ளோ நம்ம பகவானுக்காக செலவு பண்றோமோ, அந்த பகுதி வந்து நம்ம பகவானுக்காக வேலை செஞ்சதாகும். இப்ப நம்மளுக்காக நம்ம வேலைக்கு போறோம். நம்மள மட்டும் நம்மளுக்கு தேவையானத மட்டும் செஞ்சுக்கிட்டோம்னா, அது பலன் வந்து அந்த அளவு சிறக்காது. ஆனா, அதே சேலரில ஒரு பகுதிய நம்ப பகவானுக்காக குடுத்தோம்னா, இப்போ 1 ஹவர் நான் அந்த சேலரி எடுத்து என்னோட 1 ஹவர் சேலரி நான் குடுத்தேன் அப்டின்னா, அந்த நேரம் நான் வேலை செஞ்சது பகவானுக்காக வேலை செஞ்சதாகும். அப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துலயும் நம்ம என்ன பண்ணிக்கணும், பகவானோட நம்மள சம்மந்தப்படுத்தி நம்ம வாழ்க்கைய வாழணும். இதுதான் அக்காம கர்ம யோகா. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் நம்ம செய்ய நம்ப பியூரிஃபிகேஷன் ஆவோம். இதனால என்ன ஆகும் அப்டின்னீங்கன்னா, இதனால சரி இந்த மாரி செய்யறதுனால என்ன நடக்கும் அப்டின்னா, நம்ம கிட்ட கர்மங்கள் வந்து சேராது. ஏன்னா நம்ம பிறவி எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்ம செய்ற கர்மங்கள். நம்ம செய்ற செயல்கள். நல்லது செஞ்சால் நல்ல சொர்க்கம் கிடைக்கும். கெட்டது செஞ்சோம் அப்டின்னா, நரகம் கிடைக்கும். அதே சின்ன சின்ன நல்லதுகள்லாம் செஞ்சோம் அப்டின்னா, அதனால இங்கேயே நம்மளுக்கு சில சில சின்ன சின்ன நல்லதுகள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சின்ன சின்ன பாபங்கள் செஞ்சா, இங்கேயே நம்மளுக்கு சின்ன சின்ன தண்டனைகள்லாம் கிடைக்கும். இல்லைங்களா? அப்போ இந்த கர்மம் அப்டின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அத நம்ப ரொம்ப கரெக்ட்டா பார்த்து ஒரு நாளையும் ஆ செலவு பண்ணணும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்டின்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதையில நம்ம வந்து 5 விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். பகவத்கீதைய படிச்சு முடிக்கும்போது, பகவானோட உபதேசங்கள கேட்டதுக்கு அப்புறம் 5 விஷயங்கள். என்னென்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரா, பகவான பத்தின நாலேட்ஜ் நம்மளுக்கு நெறைய கிடைக்கும். இப்ப நேத்துக்கே நம்ம வந்து 6 ஆப்புலன்சஸ் இருக்கு பகவானுக்கு அப்படின்றத பார்த்தோம். பகவான் ரியலைசேஷன்ல. அதாவது 3 டைப்ஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன் பார்த்தோம் இல்லைங்களா? ஒண்ணு வந்து பிரம்மன் ரியலைசேஷன். ஒளி வடிவத்துல வழிபடுறது. சூரியனோட ஒளிய மட்டும் பார்த்துட்டு, இவ்வளவுதான் சூரியன் அப்படின்னு நெனச்சுக்கிறது. ஆனா அதுவும் என்னது? சூரியனோட கனெக்டட் தான். அது தப்பு கிடையாது. ஸ்பிரிச்சுவல் தான் அதுவும். அதுலயும் லிபரேஷன் உண்டு. அதுக்கப்புறம் சூரியன உத்து பார்த்துட்டு, ஓ! உருவம் இருக்கு அப்படின்ட்டு அதோட நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதுதான் வந்து பரமாத்மா ரியலைசேஷன். நம்ம மனசுல பகவானோட உருவத்த வச்சுட்டு தியானம் பண்றது. யோகிகள்லாம் இந்த முறையில தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இதுக்கும் லிபரேஷன் உண்டு. அதுக்கு அடுத்தது பகவான் ரியலைசேஷன் அப்படின்றத பார்த்தோம். அது என்னன்னா சூரியன பத்தி இன் டெப்த் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாரி பகவான பத்தி நெறைய விஷயங்கள கேட்டு, கேட்டு பாகவதம், பகவத்கீதைலாம் கேட்கும்போது, நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பகவான் ரியலைசேஷன் கிடைக்கும். அது எப்படின்னா, முழுமையா பகவான பத்தி தெரிஞ்சுக்கிறது. அதுல தான் நேத்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நம்ம என்ன பண்ணோம்? 6 டைப் ஆஃப் ஆப்புலன்சஸ் பகவானுக்கு இருக்கிறது நம்ம பார்த்தோம். இந்த மாரி நெறைய பகவான் விஷயமா தெரிஞ்சுப்போம். ஒண்ணு ஈஸ்வரன், பகவான பத்தி தெரிஞ்சுக்கிறது. அடுத்தது ஜீவா, நம்மளோட ஆத்மா. ஆத்மாவ பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா, நம்ப இந்த உடம்பு வந்து இந்த ஒவ்வொரு ஜென்மமும் மாறும். ஆனா, இந்த ஆத்மா தான் அதுதான் எப்பயுமே
இருக்க போறது. அப்ப அதுக்கு தேவையானதை நம்ம ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். அதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆத்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நேத்துக்கு நிறைய இன்டெப்த் நீங்க படிச்சீங்கன்னா, நேத்துக்கு சும்மா கொஞ்சம் தான் பார்த்தோம். ஆத்மா வந்து எதாலையும் அழிக்க முடியாது, எதாலையும் வெட்ட முடியாது அப்படின்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அது எட்டர்னல், சத் சித் ஆனந்தா. இதுதான் ஆத்மாவோட ஃபார்ம். அப்போ சத்னா எட்டர்னல், சித்னா நாலேஜ். அதுக்கு ஞானம் நல்லாவே உண்டு. என்ன ஞானம்? ஸ்பிரிச்சுவல். நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதுதான் ஆத்மாவோட நாலேஜ். அதனாலதான் அது நம்ம எப்ப சாமி கும்பிட்டாலும் நம்ம சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? அந்த ஆத்மா அப்ப சந்தோஷமா இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பிளிஸ்னா பரமானந்தம். வெறும் சந்தோஷம் கிடையாது, பரமானந்தமா இருப்போம் சாமி கும்பிடும் போது இல்லைங்களா? அந்த 3 விஷயங்களும் அதுதான் ஆத்மாவோட நேச்சர். அப்ப ஆத்மா பத்தி நம்ம நேத்திக்கே நம்ம நிறைய பார்த்தாச்சு. ஆத்மாவை பத்தி அது வந்து ஒரு நாளும் ஒரு சாப்டர் பார்க்கனால கொஞ்சம் தான் பார்த்திருக்கோம். ஆனா ஆத்மா பத்தி நம்ம பகவத்கீதை படிக்கும்போது நம்ம தெரிஞ்சுப்போம். அதுலயும் முக்கியமா ஆத்மாவுக்கு என்ன ஃபுட். இப்போ உடம்புக்கு நம்ம நிறைய ஃபுட் எடுத்துக்கிறோம், ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறோம், யோகா பண்ணிக்கிறோம், எல்லாமே பண்ணி ஹெல்த்தியா என்ன வேணுமோ அதை கம்ஃபர்ட்டா வச்சுக்கிறோம். அதே மாதிரி ஆத்மாவையும் நம்ம வந்து கம்ஃபர்ட்டா வச்சுக்கணும்னா அதுக்கு நிறைய நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். அதுதான் அதோட ஃபுட். அதனால எப்பயும் அதுக்கு நாம சங்கீர்த்தனத்தை கொடுக்க அது எப்படி இருக்கும்? ரொம்பவே ஆனந்தமா இருக்கும். இந்த மாதிரி ஆத்மா பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரகிருதின்றது மெட்டீரியல் நேச்சர். முக்குணங்கள், 3 குணங்கள் என்னன்னா சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்கள்ல என்னென்ன அப்படி இருந்தா அந்த குணங்கள்னா என்ன, அந்த குணங்கள்ல இருந்தா எப்படி இருப்பாங்க, அந்த குணங்கள்ல நம்ம வந்து சத்துவகுணத்துல தான் இருக்கணும், மத்த 2 குணத்தையும் நம்ம தவிர்த்திடணும். இதெல்லாம் நம்ம எங்க பார்ப்போம்னா ஞான யுகத்துல ரொம்பவே விளக்கமா நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் காலன்றது ஏன்னா மெட்டீரியல் வேர்ல்டுல எல்லாத்துக்குமே டைம் உண்டு. டே அப்படின்னா 24 ஹவர்ஸ் இருக்கு, இயர் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி எந்த ஒரு பொருளும் உருவாச்சுன்னா அதுக்கு அழிவுன்றது ஒண்ணு கண்டிப்பா உண்டு. பர்த் இருந்துன்னா டெத்னு ஒண்ணு உண்டு. ஆனா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இதெல்லாம் கிடையவே கிடையாது. வெறும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு உண்டு. அப்ப டைம்னு ஒண்ணு இருக்கு, அது ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. அதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்மான்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம செய்யற செயல்கள். அதனால நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளுக்கு பிறவிகள் ஏற்படும். கர்ம பந்தம். ஏன்னா நம்மளுக்கு நிறைய அதனால என்ன ஆகும்? நம்ம செய்யற செயல்கள்னால நமக்கு நிறைய விஷயங்கள், நம்மளுக்கு பாபங்களும் புண்ணியங்களும் வந்து சேருது. அதனால நம்மளுக்கு பர்த் டெத் அதிகமா அந்த ஃபியூச்சர்ல நம்ம இருப்போம். இந்த மாதிரி இந்த 5 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸ்வரா, பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம் பகவத்கீதையில. அதுக்கப்புறம் ஜீவா, ஆத்மானா என்ன, ஆத்மாவுக்கு என்ன தேவை அதை பத்தி தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் பிரகிருதி, முக்குணங்கள் பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் காலம் பத்தி தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் கர்மான்றது நம்ம செய்யற செயல்கள். அப்ப இன்னைக்கு கர்மயோகானா நம்ம என்ன மாதிரி செயல்கள் நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள். இந்த மாதிரி அதாவது எப்பயுமே குரு தேவை, அவங்களதான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால அந்த இதுக்கு வந்து 3.17 இருந்து 3.35 வரைக்கும் நம்மளுக்கு விளக்கங்கள் கிடைக்கும். மிகப்பெரிய எதிரி நமக்கு யாரு வந்து எதிரி? நம்ம எப்பயுமே நினைப்போம் நமக்கு எதிரி வந்து வெளியில உள்ளவங்க தான் நம்மளுக்கு விரோதி அப்படின்னு நினைப்போம். ஆனா அப்படி கிடையவே கிடையாது. நம்மளோட மனமும் நம்மளோட சென்ஸ் ஆர்கன்ஸ் தான் நம்மளுக்கு விரோதி. அது நம்மளுக்கு நல்லது செஞ்சதுன்னா அதை நம்ம நல்லபடியா பயன்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கையில கரெக்டா இருக்கும்னு அர்த்தம். அது போன போக்குக்கு நம்ம போனோம்னா நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு சில சமயங்கள்ல கஷ்டங்கள் வந்து சேர்ந்துடும். அதனால மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்றது இங்க நம்ம பார்ப்போம். எந்த ஸ்லோகத்துலனா 3.36 to 3.43 வரைக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லைடு. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட உடம்பு அத வந்து ஒரு தேர் மாதிரி, ரத்தம் மாதிரி வச்சுக்கணும். அதுல பாத்தீங்கன்னா ரத்தத்துல 5 குதிரைகள் இருக்கு. 5 குதிரைகள் தான் நம்மளோட ஐம்புலன்கள். கண், மூக்கு, காது, கை, வாய். இதுதான் நம்மளோட உடம்பு ரத்தம். அதுக்கான 5 குதிரைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஐம்புலன்கள். அதுக்கப்புறம் மனம், அதுதான் இந்த கயிறு. அதுக்கப்புறம் இந்த டிரைவர் இருக்காங்க இல்லையா, சேரியட் டிரைவர், அவங்கதான் நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். அதுக்கப்புறம் இங்க இருக்காங்க இல்லையா யாரு, பேசஞ்சர், அவங்கதான் சோல், ஆத்மா. இவங்க ஆக்சுவலா நம்ம ஆத்மா. அப்போ இந்த சோல் வந்து இந்த உடம்புல இருக்கு. இந்த உடம்பு எங்க சோலை கொண்டு போய் சேர்க்கணும்? பகவான் கிட்ட சேர்க்கணும். பகவானோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கணும் பக்தி மூலியமா. அப்ப அதுக்காக இந்த 5 புலன்களும் இந்த மனமும் செயல்பட்டுச்சுன்னா அந்த ரத்தம் கரெக்டா போகுதுன்னு அர்த்தம் வழியில.
அது இல்லாம அதர்ம வழியில போச்சு, வேதத்துல சொன்னபடிக்கு இல்லாம கண்ணு, மூக்கு, காது, கை, வாய் இது தன்னை திருப்திப்படுத்திக்கிறதுக்காக இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்தது அப்படின்னா, இந்த ரத்தம் என்ன ஆகும்? இப்போ ஒரு ஒரு சேரியட் இருக்கு. அது டிரைவர் சொன்னபடிக்கு கண்ட்ரோல்ல இருந்ததுன்னா, நம்ம என்ன பண்ணோம்? அது நம்ம எங்க போய் சேரணுமோ அங்க நம்மள கொண்டு போய் சேர்க்கும். ஆனா கண்ட்ரோல் டிரைவரோட கண்ட்ரோல் இல்ல அப்படின்னா என்ன ஆகும்? அந்த ரதம் அங்க போய் சேராது. அதே மாதிரி அது என்னது? நம்மள பாதுகாப்பாவும் வச்சிருக்காது இல்லைங்களா? அப்ப என்ன ஆயிடும்? இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலயே பொறந்து நம்ம கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுதான் நம்ம இப்ப எல்லாம் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். அதனால நம்ம எல்லாரும் என்ன பண்ணிக்கணும்? பகவத்கீதையை படிச்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஐம்புலன்கள் மனதை எப்படி நம்ம பகவான் வழிக்கு நம்ம கொண்டு வர முடியும் செயல்கள் மூலியமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ் சொல்றதை கேட்கணும். அதனால ஆத்மாக்கு என்ன பயன்? பகவானோட சம்பந்தப்பட்டு இருக்கும். சரிங்களா? இதுதான் ஆக்சுவலா இந்த ரத்தம் தான் நம்மளோட உடம்பு, ஆத்மா தான் பேசஞ்சர், அப்புறம் டிரைவர் தான் இன்டெலிஜென்ஸ், மனம் தான் அந்த கயிறு, அப்புறம் இந்த ஐம்புலன்கள் தான் நம்மளோட சென்சஸ். ஓகேங்களா? குதிரைகளா இருக்கு. அப்ப நம்ம கான்செப்ட் வந்து இந்த குதிரைகள், அதாவது இந்த ஐம்புலன்களை நம்ம நல்ல விதத்துல பயன்படுத்தணும். தர்ம வழியில பக்தியில நம்ம செலுத்தணும். மனதோட உதவியோட இன்டெலிஜென்ஸ் சொன்னபடி கேட்டு. இன்டெலிஜென்ஸ் சொல்லும், இப்ப எனக்கு வந்து டிவி பார்க்கணுமா இல்ல பக்தி பண்ணணுமா அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. வரும்போது பக்தி பண்ணணும், சாண்டிங் பண்ணிட்டு நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு நான் வந்து அந்த பக்கம் போனேன்னா நான் கரெக்டா போயிட்டு இருக்கேன்னு அர்த்தம். இல்ல நான் டிவி பாக்குறேன் அப்படின்னா அது வந்து நல்லது பார்த்தா சரி. அதுலயும் வந்துட்டு ஏதாவது கொஞ்சம் தப்பானதெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா, மனசு அதையே சிந்திக்க ஆரம்பிக்கும். அப்புறம் அத நம்ம செய்யணும்னு தோணும். அது தப்பானதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதையே அட்டாச்டா இருந்தோம்னா, நம்மளும் அந்த தப்பான செயல்கள செய்ய ஆரம்பிச்சுருவோம். அப்ப நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது, இந்த புலன்களும் மனமும் நல்ல விஷயத்துல நம்ம என்கேஜ் பண்ணணும் பக்தி மார்க்கத்துல. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏகம் வத என்னன்னா எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. அதாவது அர்ஜுனருக்கு டவுட் வந்து போச்சு. என்ன டவுட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்திதமுனி மாதிரி நான் வந்து செயல்கள்லாம் துறந்துட்டு அமைதியா இருக்கணுமா? இல்ல நான் வந்து செயல்கள் புரியணுமா? அப்படின்றத கேக்குறாங்க. அப்போ பொதுவா பாத்தீங்கன்னா பக்தினாலே எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஓ எல்லாத்தையும் விட்டுறணும், நம்ம வந்து எந்த செயலும் செய்யாம நம்ம அமைதியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. பக்தின்றதான் ரொம்ப ஆக்டிவா இருக்க வேண்டிய இடமே. ஏன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உடனே எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்கன்னா, காட்டுல போய் தவம் பண்ணணும் போல இருக்கு, வேற எதுவும் நம்ம இந்த உலகத்துல செய்வேனா, இந்த உலகத்துக்கும் நமக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, அப்படி கிடையாது. அது ஒரு டைப் ஆஃப் லேசினஸ் கொடுத்துரும். ஏன்னா இந்த உடம்பு ஒண்ணு இருக்கு, அதையே நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? நம்மளுக்கு செயல் புரியணும் இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்மளையும் பாத்துக்கணும், நம்மளை சுத்தி உள்ளவங்களையும் பாத்துக்கணும். பகவான் கொடுத்த அனுகிரகத்தினால திறமையினாலும் அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, போயிட்டு நம்ம வந்து செயல்களை துறந்துட்டு இருக்கிறது அவ்வளவு உகந்ததா இருக்காது அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஹனுமன் தூய பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க? பகவானுக்காக செயல் புரிவாங்க. பகவான் சொன்னபடிக்கு அவங்களோட செயல்கள் இருக்கும். அதுதான் நம்ம நேத்திக்கும் பார்த்தோம். ஹனுமன் வந்து என்ன பண்ணாங்க? ராமருக்காக சீதைய போய் இலங்கையிலிருந்து மீட்டுட்டு வர்றதுக்கு நிறைய பேர் பிரயத்தனப்பட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளோட ஒரு செயல்களும் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. மாதாஜி அவங்கள கோஹோஸ்ட் ஆகணும். ஒரு நிமிஷம் பிரபுஜி, சாரி. हरे कृष्णा माताजी आए। कृष्णा माताजी। ओम श्री परमात्मने नमः। 3.6 पढ़िएगा डायरेक्ट। 3.6 माताजी। अथ तृतीयोऽध्यायः कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारस उच्यते। தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலன்களின் பொருட்களில் மனத்தை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம பார்க்க முடியும். பாக்குறதுக்கு வந்து சன்னியாசி மாதிரி இருப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா காவி உடையெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க ஒரு சில இடத்துல எல்லாம்.
இல்லைங்களா? ஆனா அவங்களோட கையில பாத்தீங்கன்னா மொபைல் போன் வச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்க கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மென்ட்டான விஷயங்கள்லாம் அவங்க கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ வெளியில பார்க்கறதுக்கு சன்னியாசி மாரி இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ளார மெட்டீரியல் என்ஜாய்மென்ட்ஸ்ல அவங்களோட மனசு போச்சு அப்படின்னா, அவங்க வந்து என்னது? அவங்க சரியான வழியில இல்ல. அவங்கள மாரி உள்ளவங்க பிரிட்டண்டர், போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அப்ப சந்நியாசம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தா, சும்மா வந்து வெளியில வந்து பார்க்கறதுக்கு காவி உடையெல்லாம் கட்டிட்டு, அந்த சிம்பிள்லாம் வச்சுட்டு இருக்கிறது கிடையாது. மனசளவுல நம்ம எப்படி இருக்கணும்? பக்தி மார்க்கத்துல இருக்கணும். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து டிட்டாச் ஆயிட்டு. அதுதான் உண்மையான சந்நியாசமே தவிர, எல்லாத்தையும் விட்டுட்டு, ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு, காவி உடையெல்லாம் அணிஞ்சுட்டு, ஏதோ கோயில்லயோ எங்கேயோ போய் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்களோட மனசு ஃபுல்லா இந்நேரம் என்னோட குடும்பம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்நேரம் வந்துட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டோ, இல்ல தேவையில்லாத இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ல அவங்களோட மனசெல்லாம் அலைப்பாஞ்சிட்டு இருந்ததுன்னா, அவங்க வந்து அவ்வளோ உகந்ததா கிடையாது அப்படின்றதான் இங்க பகவான் சொல்றாங்க. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். பிரிட்டண்டர் யாரு? பாக்குறதுக்கு வெளியில எப்படி இருப்பாங்க? சன்னியாசி மாதிரி இருப்பாங்க. ஆனால் எப்படி இருப்பாங்க? மனசளவுல இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள எல்லா என்ஜாய்மெண்ட்டையும் அவங்களுக்கு அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க அவ்வளோ உகந்தவங்களா கிடையாது. அப்ப வேற எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு ஸ்லோகம் உண்டு. ஆனா அது இங்க இல்ல. அதுல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரகஸ்தனாவே இருப்பாங்க, கிரகஸ்தர்களாவே இருப்பாங்க. இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனா டிவோஷனல் சர்வீஸ்ல ரொம்பவே வந்து என்ன பண்ணுவாங்க? இன்வால்வ்டா இருப்பாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரிசா டெம்பிள் இருக்கு இல்லைங்களா? அங்க ரத்த யாத்திரை பண்றாங்கன்னு, அதாவது ஃபேமஸ். உலகத்துல ரொம்ப ஃபேமஸான ரத்த யாத்திரைன்றது ஒரிசால பூரி ஜெகநாத் மந்திர் ரத்த யாத்திரை. அப்ப பாத்தீங்கன்னா அங்க வந்து அந்த கிங் அவங்க வந்து தெருவை வந்து வீதியை வந்து பெருக்கணும். பெருக்குனதுக்கு அப்புறம் தான் ரத்த யாத்திரை, ரத்தம் வந்து கிளம்பும். அது ஒரு சாஸ்திர முறைப்படி கிங் வந்து பெருக்கணும் அந்த வீதியை. அப்புறம் தான் ரத்தம் வந்து ஜெகநாதரோட ரத்தம் வந்து அந்த வீதியில வரும். அப்போ அவங்க கிங் தான், அவங்க கிரகஸ்தர் தான். இந்த உலகத்துல அவங்க மெட்டீரியல் லைஃப்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஹி இஸ் a பியூர் டிவோட்டி. பகவானுக்காக ஒரு ராஜாவா இருந்தாலும் வந்து என்ன பண்றாங்க? வீதியை வந்து அவங்க வந்து ஸ்வீப் பண்றாங்க இல்லைங்களா? நான் கிங்கு, நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், வேணா என்னோட சர்வெண்ட்டை கூட நான் அனுப்புறேன் அப்படின்லாம் சொல்லாம, பகவானுக்காக நான் செய்யறேன் அப்படின்னு வந்து செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க தான் எப்படின்னா சிறந்தவங்க. அப்போ என்ன மாதிரி இருக்கணும்? கிரகஸ்தர்களா இருந்தாலுமே மனசளவுல பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்கதான் வந்து உயர்ந்தவங்க அப்படின்றது இங்க பகவான் சொல்லியிருப்பாங்க. அது 2.37 ஸ்லோகம். அடுத்தது பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா இது வந்து வேதங்கள். அதாவது நம்ம வந்து சாப்பாடு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அந்த சாப்பாடுன்றது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம சாப்பிடுற சாப்பாடு தான் நம்மளோட எண்ணங்களும் செயல்களும், நம்மளோட சென்சஸ் எல்லாமும் அதுதான் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். இப்ப நம்ம என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிடுறோமோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்மளோட சென்சஸ் இருக்கும். அது வந்து சயின்டிபிக்காவும் ப்ரூவ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா? அப்படின்னும் போது அந்த சாப்பாடை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரசாதமா தான் எடுத்துக்கணும். நம்ம வந்து என்ன பண்ணிடக்கூடாது, ஏதோ நம்மளுக்கு டேக் இட் ஃபார் கிராண்டட் மாதிரி நம்ம அதை எடுத்துக்க கூடாது. ஏன், எதனால பிரசாதமா எடுத்துக்கணும்? நம்ம வந்து ஏன் அப்படியே நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம எடுத்தா என்ன தப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா அது சின்ஃபுல் ஆக்ஷன் தான். எதனாலன்னா, பகவான் என்ன பண்ணாங்க? வேதங்களை பிரம்மாவுக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? வேதங்கள் 4 வேதங்களை பிரம்மாவுக்கு கொடுத்தாங்க. அந்த வேதங்களை என்ன பண்ணாங்க? ரிஷிகள் எல்லாம் என்ன பண்ணாங்க? முனிவர்கள்லாம் அவங்க யாகங்கள், யஜ்ஞங்கள் பண்ணாங்க. யஜ்ஞங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்? அந்த மந்திரத்தோட ஒளியினால தேவர்கள்லாம் சந்தோஷப்பட்டு மழை அதெல்லாம் வந்து இந்த உலகத்துக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? சூரிய தேவன் ஒளிய தருவாங்க, வெப்பத்தை தருவாங்க, மழை வந்து இந்திர பகவான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த பயிர் விளையறதுக்கான எல்லா விஷயங்களும் தேவர்கள் வந்து அந்த வேத மந்திரத்தின் ஒளியினால, அதோட சக்தியினால மகிழ்ந்து நம்மளுக்கு அந்த அனுகிரகத்தை கொடுக்குறாங்க. அதன் மூலியமா என்ன ஆகுது? சீட்லாம் வந்து நல்லா விளைஞ்சு நம்மளுக்கு என்ன பண்ணுது? நம்மளுக்கு தானியங்களை கொடுக்குது. அப்ப அந்த தானியங்களை நம்ம என்ன பண்றோம்? நம்ம சாப்பிடுறோம். அப்போ இதுக்கு பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்க. பகவான் வேதத்தை கொடுத்திருக்காங்க, சீடு
நிலம் எல்லாமே மெட்டீரியல் வேர்ல்டு எல்லாத்துமே பகவான் தான் கொடுத்தாங்க. அதுல இருந்து வேதங்கள்ல இருந்து நம்ம நிறைய மந்திரங்கள்லாம் சொல்றோம். அந்த மந்திரத்தினால நல்லா வந்துட்டு என்ன அது தேவர்கள்லாம் சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு அனுகிரகம் கொடுக்குறாங்க. அதனால அந்த இது என்னது பயிர்கள்லாம் நல்லா விளையுது. அப்ப அப்படி விளைஞ்சு வர பயிர்களை நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் நம்ம அதை சமைச்சிட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். இப்ப நம்ம ஒரு பேங்க்குக்கு போறோம், நம்ம வந்து ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், பென் எடுத்துட்டு போல பக்கத்துல உள்ளவங்க கிட்ட கேட்கறோம், உடனே அவங்க கொடுக்குறாங்க நமக்கு பென்னு. உடனே எழுதி முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணுவோம், பெண்ணை ரிட்டர்ன் பண்ணிட்டு தேங்க்யூன்னு சொல்லுவோம். அப்போ ஒரு சின்னதா ஒரு பெண்ணு கொடுத்ததுக்கே நம்ம என்ன பண்றோம், நம்ம தேங்க்யூன்னு சொல்றோம். ஒரு பேசிக் இது அதெல்லாம் மேனரிசம் இல்லைங்களா, குட் மேனர்ஸ் அதெல்லாம். அப்போ பகவான் நம்மளுக்காக ஒரு நாள் நம்மளால காத்து இல்லாமலோ, ஒரு நாள் நம்மளால சூரியன் இல்லாமலோ நம்மளால வாழ்க்கையை வாழ முடியுமா? ஒரு நாள் இல்ல 5 நிமிஷம் கிடையாது இல்லைங்களா. காத்தும் ரொம்ப முக்கியம், சூரிய வெளிச்சமும் வெப்பமும் முக்கியம், இல்லைன்னா ஃப்ரீஸ் ஆயிடும். அந்த மாதிரி எல்லாமே சுத்தி உள்ள இயற்கை எல்லாமே நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கையோட ஆதாரம் அதெல்லாம் பகவான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. பட் ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், அதெல்லாம் டேக் இட் ஃபார் கிராண்டட் மாதிரி நம்ம அது எல்லாத்தையும் எடுத்து நம்ம இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம பகவான் அப்போ ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணாலே நம்ம என்ன பண்றோம், தேங்க்யூன்னு சொல்றோம். ஆனா இவ்வளோத்தையும் பகவான் செஞ்சிருக்காங்க. பகவானுக்கு நம்ம திருப்பி ஃபுட் ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடுறது இருக்கிறதுல சிறந்த குணம். அப்போ அது வந்து என்னது, அந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது அது அக்கர்மால வரும், பகவானுக்காக செய்யற செயலா வரும். இதே நம்ம வந்து ஆஃபர் பண்ணாம சாப்பிட்டோம்னா, நம்மளுக்கு ஒருத்தவங்க உதவி செய்யறாங்க நம்ம கஷ்டத்துல, அவங்க நம்ம திரும்பி என்ன பண்ணிட்டோம், அவமரியாதை பண்ணிட்ட மாதிரி அர்த்தமாகும். சரி, பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்றோம், அப்ப பகவானுக்கு பசிக்குமா, நம்ம கொடுக்குற சாப்பாடுதான் பகவானுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்க என்னது, தெய்வீகமான உடல் உடையவங்க, அவங்களுக்கு நம்மள மாதிரி கிராஸ் பாடி எல்லாம் கிடையாது. அது வந்து என்னது, தெய்வீகமான உடல் பகவானது. அப்போ எதுக்காக நம்ம ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம குழந்தைங்க இருக்காங்க, நம்ம ஒரு சாக்லேட் வாங்கி தரோம், அது திருப்பி அம்மா நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு மனசுல என்ன ஆகும், சந்தோஷம் வரும். நம்ம குழந்தை நம்ம கிட்ட அக்கறையா இருக்கே, அன்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம சாப்பிடுவோமா, அந்த சந்தோஷம் நம்மளுக்கு போதும், அது காட்டுற அன்பு நம்மளுக்கு போதும் இல்லைங்களா. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு வேண்டாம் நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதே மாதிரிதான் இங்கேயும் பகவான் என்னன்னா, அவங்க நம்மளுக்கு கொடுத்த இவ்வளோ விஷயங்களும், அதாவது எவ்வளோ நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோம், எவ்வளோ வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றோம், தண்ணி குடிக்காம நம்மளால இருக்க முடியுமா தாகத்துல. அப்ப இவ்வளோ விஷயங்களையும் நம்ம கவனிக்கிறதே இல்லை, அதெல்லாம் நம்ம ஃபோக்கஸே பண்றது இல்லை, அதெல்லாம் நம்ம அப்படியே விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம், மிச்ச விஷயங்கள நம்ம ரொம்ப நிறைய நம்ம கவனத்தை திருப்பிடுறோம். அதனால இந்த பேசிக்கான விஷயங்கள், தண்ணி, காத்து, சூரியன், வெப்பம், இதெல்லாம் என்னது, மழை, இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்பவே நெசசரி. ஆத்மாவுக்கு, உயிர் வாழ எல்லா உயிரினத்துக்கும் ரொம்பவே முக்கியம், ஆதாரம். அத பகவான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப அதுல இருந்து கிடைக்கிற விஷயத்த நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சு நம்மளுக்கு ஒருத்தவங்க கொடுத்து அதை நம்ம அவங்கள மதிக்காம நம்ம யூஸ் பண்ணது, அப்ப அது என்னத்துல வந்துரும், பாபத்துல வந்துரும். அதனாலதான் நம்ம என்ன ஒரு பொருள் சாப்பிட்டாலும் அதை நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். அதுக்காக நான்வெஜ் எல்லாம் ஆஃபர் பண்ணக்கூடாது. நான்வெஜ்ன்றது பகவானுக்கு பொறுத்த வரைக்கும் ஹியூமன் பீயிங்ஸ், நம்ம மட்டும்தான் அவங்களுக்கு குழந்தைங்கன்னு கிடையாது, உலகத்துல உள்ள எல்லா உயிரினமும் அவங்களோட குழந்தைங்க தான். எப்படி நம்ம நேத்திக்கு பார்த்தோம் 84 lakh ஸ்பீஷிஸ், அதுல எல்லா ஸ்பீஷிஸும் அவங்களுக்கு ஒண்ணுதான், மரமா இருந்தாலும் நம்மளா இருந்தாலும் பகவானுக்கு குழந்தைங்க தான். அதனால நான்வெஜ் எல்லாம் ஆஃபர் பண்ணக்கூடாது. சாப்பிட்றதா இருந்தா தப்பு இல்லை, அது அவங்கவுங்களோட ஹெல்த் ப்ராப்ளம், ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஆனால் பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது நம்ம வெஜிடேரியன் ஃபுட்டை நம்ம ஆஃபர் பண்ணிட்டு நன்றி சொல்லிட்டு நம்ம சாப்பிடணும். அது நம்ம இங்க பாக்குறோம், அதுதான் அதோட தாத்பரியம். அதனால எப்பயுமே நம்ம எந்த பொருள் சாப்பிட்டாலும், என்ன ஒரு விஷயத்த நம்ம செஞ்சாலும், அப்போ அது என்ன ஆயிடும், நம்மளுக்கு நல்ல விஷயத்துல நம்மள கொண்டு போய் விடும், அக்கர்மால நம்மள கொண்டு போய் விடும். எது பிரசாதமா எடுத்துக்கும் போது. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது, அதுவும் ஒரு செயல்ல தான் வருது இல்லைங்களா. நம்மளுக்கு பகவான் கொடுத்த நேரத்துல, பகவான் கொடுத்த இன்டெலிஜென்ஸ்ல நம்ம என்ன பண்றோம், நம்ம அதுவும் இந்த கலிகாலத்துல நாம சங்கீர்த்தனம் தான் சிறந்தது அப்படின்றத பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்மளுக்கு. அதாவது 4 யுகத்துல பாத்தீங்கன்னா இது சத்தியுகத்துல மெடிடேஷன், அதுக்கப்புறம் திரேதா யுகத்துல யாக யஜ்ஞங்கள் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டு டெம்பிள் வர்ஷிப், அதாவது இப்ப கோயில் எல்லாம் 6 காலங்கள்லாம் பண்றாங்க இல்லைங்களா, அதே மாதிரி வீட்லயே வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே வந்துட்டு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ், நிறைய சப்பன் போகலாம் ஆஃபர் பண்ணி செய்வாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா வந்து வீட்லயே டிவோஷனல் சர்வீஸ் நடக்கும். ஆனா கலிகாலத்துல நம்மளுக்கு
எல்லாமே கம்மி, நம்மளோட லைஃப் ஸ்பேன் கம்மி, நம்மளோட இன்டெலிஜென்ஸ் கம்மி, அப்படிலாம். அப்புறம் நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல இன்ட்ரெஸ்டும் கம்மி. அப்ப இவ்வளோ விஷயங்களும் கம்மியா இருக்கிறதுனால நம்மளுக்கு பகவான் ரொம்பவே ஈஸியான பேப்பர் கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம ஜபம், சாண்டிங் லார்ட்ஸ் நேம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம இந்த மாதிரி சாண்டிங் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பாவங்கள் குறைஞ்சிடும். இதுவும் சத்தியுகத்துல அப்போ வந்து 1 lakh லைஃப் ஸ்பேன் நமக்குலாம். அப்போ நம்ம வந்து சத்தியுகத்துல இருந்தோம்னா நம்ம ஒரு 100 வருஷம் 125 வருஷம் நம்ம வந்து யஜ்ஞங்கள் தவங்கள் பண்ணோம்னா என்ன மாதிரி அது வந்து நம்மளுக்கு வந்து பலன் கொடுக்குமோ அதே பலன் தான் நம்மளுக்கு சாண்டிங் மூலியமும் நம்மளுக்கு கிடைக்கும். என்ன பலன் நம்மளுக்கு யாக யஜ்ஞங்கள்லாம் திரேதாயுகத்துல பண்றோமோ கிடைக்குமோ அதே பலன் தான் கலிகாலத்துல சாண்டிங். அதனால இப்ப நம்ம வந்துட்டு ரொம்ப மெனக்கெட்டு தினமும் கோயிலுக்கு போகணும், மெடிடேஷன் பண்ணணும், யாக யஜ்ஞங்கள் பண்ணணும், இவ்வளவு கொடுத்தா நம்மளால என்ன பண்ண முடியாது, தினம் பண்ண முடியாது. ஆனா இருக்கிற இடத்துல இருந்தே பகவானோட நாமத்தை சொல்லணும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளான விஷயம் இல்லைங்களா? அப்ப அந்த நாமத்தை நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா தினமும் உச்சரிக்கணும். என்னென்னவோ பேசுறோம் ஒரு நாளைக்கு, காலையில எழுந்ததுல இருந்து சாயந்தரம் நைட்டு தூங்குற வரைக்கும் எவ்வளவு விஷயங்கள் பேசுறோம். அது எல்லாமே ரொம்ப நம்மளுக்கு வந்துட்டு நன்மையான விஷயமானா நிறைய நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா தேவையில்லாத விஷயங்களை கூட நம்ம தாட்ஸும் அப்படிதான் தேவையில்லாத விஷயத்துல நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா நம்ம இதே சாண்டிங் பண்ணோம் அப்படின்னா அது கண்டிப்பா என்னது பகவானோட நம்மள கனெக்ட் பண்ணிக்கிற ஒரு நல்ல ஒரு சம்பந்தத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால நம்ம தேவையில்லாத நிறைய விஷயங்களை நம்ம கம்மி பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணிடணும், நிறைய சாண்டிங் பண்ணணும். அதுதான் இங்க பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம தினமும் உச்சரிக்கணும். அது எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த, இந்த இது பஞ்சதத்துவ மந்திரத்தை நம்ம சொல்லணும். எதனால சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை யார் நம்மளுக்கு கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கௌடிய சம்பிரதாயத்துல 4 சம்பிரதாயம் இருக்கு இல்லைங்களா? அதுல ஒண்ணு கௌடிய சம்பிரதாயம். அதுல வந்து கௌடிய சம்பிரதாயத்துல இருந்து கிருஷ்ணா வந்து பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணிருப்பாங்க. பிரம்மாவில இருந்து நாரத முனி, நாரதர்ல இருந்து வியாசர், அப்புறம் மத்வாச்சாரியார் அப்படியே வரும். அதுல பாத்தீங்கன்னா 22வது ஆச்சாரியரா யார் இருப்பாங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு இருப்பாங்க. ஆனா சைத்தன்ய மகாபிரபுன்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட அவதாரமே. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய வேதத்துல கூட அதுக்கு வந்து இது உண்டு, சான்றுகள்லாம் இருக்கு. சைத்தன்ய மகாபிரபு வந்து கிருஷ்ணாவோட அவதாரம் அப்படின்றதுக்கான நிறைய சான்றுகள்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க வந்து லெவல் 2, 3 அப்படி போகும்போது இன்டெப்த் நிறைய பாப்பீங்க. அப்ப சைத்தன்ய மகாபிரபு யாரு அப்படின்றத இப்ப நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க பகவான் கிருஷ்ணரோட அவதாரமே. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா கலிகாலத்துல மக்கள் வந்து டிவோஷனல் சர்வீஸ்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்க மாட்டாங்க. அப்ப அவங்க இல்லாம லிபரேட் ஆகணும். ஏன்னா பகவான் எப்பயுமே என்னது ரொம்ப நம்ம உயிர் வாழிகள் மேல என்னது ரொம்பவே அவங்க கருணையோட இருக்கிறவங்க இல்லைங்களா? எப்படியாச்சும் அதாவது இப்ப நம்மளோட குழந்தைங்க எல்லாம் வெளியூர்ல வெளிநாட்டுல இருந்தாங்கன்னா நம்மள்கிட்ட பேசிட மாட்டாங்களா, நம்ம கிட்ட வந்து நம்ம கூட இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் பகவானும் எப்படியாவது இவங்களாம் நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி நம்ம கிட்ட வந்துட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி எப்பயுமே ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்போ சைத்தன்ய மகாபிரபு அப்ப கலிகாலத்துல எல்லாரையும் கொண்டு வரணும் டிவோஷனல் சர்வீஸ்க்கு அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா லார்ட் கிருஷ்ணா வந்து சைத்தன்ய மகாபிரபுவா அவதாரம் எடுத்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை இங்க நம்ம எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அப்போ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்ல சொல்ல நம்மளுக்கு என்ன ஆகும், ஸ்பிரிச்சுவலா நம்ம ப்ராக்ரஸ் ஆகி நம்ம லிபரேட் ஆகலாம். அப்ப சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம் என்ன, எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட அவதாரமே. அதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, கலிகாலத்துல மக்கள் எல்லாம் லிபரேட் ஆகணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க, மகாமந்திரத்தை நமக்கு கொடுக்கறதுக்காக இந்த அவதாரத்தை எடுத்தாங்க. அப்போ சைத்தன்ய மகாபிரபுக்கு நம்ம வணக்கங்களை தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் நித்யானந்தா யாருன்னு பாத்தீங்கன்னா பலராமர். எப்பயுமே வந்து ஆதிசேஷர் இல்லைங்களா பலராமர்ன்றவங்க. அவங்க வந்து எப்பயுமே கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தாங்கன்னா கூடவே வருவாங்க. ராமர் அவதாரத்துல லக்ஷ்மணனா வந்தாங்க. அது மாதிரி கிருஷ்ணர் அவதாரத்துல பலராமரா வந்தாங்க. சைத்தன்ய மகாபிரபுவா அவதாரம் எடுத்தப்ப நித்யானந்த பிரபுவா வந்தாங்க. வந்து அவங்களுக்கு கூடவே இருந்து அவங்களுக்கு இந்த நாம சங்கீர்த்தனத்தை உலகத்துக்கு பிரச்சாரம் பண்றதுல ரொம்பவே உதவியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ அத்வைத
அத்வைத் ஆச்சாரியார். அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லார்ட் சிவாவோட அவதாரம், கதாதரர் ராதாராணியோட அவதாரம், அதுக்கப்புறம் ஸ்ரீவாஸ் அப்படின்றவங்க நாரத முனியோட அவதாரம். அப்ப இவங்க 5 பேரும் பஞ்சதத்வா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க 5 பேரையும் இவங்க 5 பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கலிகாலத்துல மக்கள் வந்து பயனடையணும், இந்த மெட்டீரியல் பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ல இருந்து வெளியில வரணும், டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபடணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒண்ணு கொடுத்தா நம்ம கண்டிப்பா அவங்க கிட்ட எப்படி இருக்கணும், நன்றியோட இருக்கணும். அப்போ இந்த மகாமந்திரத்தை நம்மளுக்கு பகவான் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த மகாமந்திரத்தை நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை நம்ம அவசியம் சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த. இது சொல்றதுனால என்ன அர்த்தமாகுது, அவங்களுக்குலாம் நம்ம மரியாதையும் வணக்கத்தையும் தெரிவிச்ச மாதிரி ஒரு தாத்பரியம் ஏற்படும். அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் மகாமந்திரம். இத ஒவ்வொரு நாளும் நம்ம ஜபம் பண்ணணும். குறைஞ்சபட்சம் ஒரு மாலை 108 தடவை பண்ணணும். அதிகபட்சம் 16 முறை கண்டிப்பா பண்ணலாம், அதுக்கு மேலேயும் பண்ணலாம். ஆனா ஒன்ஸ் வந்துட்டு நம்ம பரம்பரையோட கனெக்ட் ஆனோம்னா 16 டைம்ஸ் நம்ம சாண்டிங் பண்ணணும். சரிங்களா? ஆனா கண்டிப்பா செய்யணும். ஏன் அப்படின்னா நம்ம ஏதேதோ பேசுறதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த பேச்சு திறனை அனிமல்ஸ்க்கோ பேர்ட்ஸ்க்கோ பகவான் கொடுக்கல, நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிட்டு நம்ம திருப்பி அந்த நாளை யோசிக்கும் போது இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு யோசிச்சா ஒண்ணுமே இல்லைன்னு தோணுச்சுன்னா அதை விட நம்மள என்ன பண்ணலாம், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மகாமந்திரத்தை சொல்லும் போது நம்மளுக்கு நல்ல பகவான் நாமத்தை சொன்ன ஒரு சந்தோஷமும் கிடைக்கும், நம்ம பாபங்களும் நம்மளை விட்டு போகும், நம்ம பேச்சு திறமையை நம்ம நல்லபடியா பயன்படுத்தின மாதிரியும் இருக்கும். அப்போ நீங்க வந்துட்டு இந்த வந்து மாலையா வச்சு நீங்க வந்து பண்ணலாம். அப்ப இதுவும் ஒரு செயல் தான் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 108 தடவை இந்த மகாமந்திரத்தை சொல்லலாம். இதுதான் ஜபமாலை, இப்படித்தான் இருக்கும், தெரியும்னு நினைக்கிறேன் ஸ்கிரீன்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ணா பீட் இருக்கும், அதுலதான் இந்த பஞ்சதத்துவ மகாமந்திரத்தை சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு குட்டி குட்டி பீட்ஸ் இருக்கும், 108 இருக்கும். அது ஒண்ணுக்கும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே வரணும். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அப்படி பீடை திருப்பிடணும். அந்த கிருஷ்ணா பீடை வந்து நம்ம கிராஸ் பண்ணக்கூடாது, அதை வெறும் பஞ்சதத்துவ மகாமந்திரத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் அதை கிராஸ் பண்ணி போகாம இப்படி திருப்பிக்கிட்டு மறுபடியும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே இப்படியே சொல்லிக்கிட்டே வரணும். மறுபடியும் இங்க முடிஞ்சோடனே மறுபடியும் பீட்ஸை திருப்பிக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நாளும் நம்ம ஜபத்தை செய்யணும். இல்ல மாலையெல்லாம் இல்ல அப்படின்னா கையிலேயும் நம்ம கவுண்ட் பண்ணி நம்ம செய்யலாம். ஆனா ஒண்ணு மகாமந்திரத்தை சொல்லணும், பகவானோட நாமத்தை நம்ம உச்சரிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி 3.13. 3.13 yeah. यज्ञशिष्टाशिन सन्तो मुच्यन्ते सर्वकिल्बिषैः भुज्यते ते त्वदं पापा ये पचन्त्यात्मकारणात्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாபங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாபத்தை உண்ணுகிறார்கள் அப்படின்றத இங்க சொல்றாங்க. அத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். எதனால, பகவான் கொடுத்தது எல்லாமே, நம்மளே பகவானோடது, நம்ம சாப்பிடுற சாப்பாடும் பகவான் கொடுத்தது. அந்த சாப்பாட்டுக்காக நம்மளுக்கு எல்லாமே தேவர்கள்லாம் எவ்வளவு நம்மளுக்கு பிளஸ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா. மழை கொடுத்திருக்காங்க, சூரிய ஒளி கொடுத்திருக்காங்க, காத்து இருக்கு, தண்ணி இருக்கு, நிலம் இருக்கு, சீடுக்குள்ளார ஒரு உயிரும் இருக்கு இல்லைங்களா. இவ்வளவு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது அதை வந்து நம்மளுக்கு கொடுத்தது யாரு, நம்ம ஒரு தடவை யோசிச்சோம்னா கண்டிப்பா யாரு, பகவான் தான் இல்லைங்களா. அப்ப அந்த பகவானுக்கு நம்ம அந்த இதை வந்து நம்ம வந்து சம்பாரிச்சு நம்ம வாங்கினாலுமே அந்த திறமையும் நம்மளுக்கு யாரு கொடுத்தது, பகவான் தான். அந்த திறமைய சரியான வகையில உபயோகிக்கிறதுக்கு நம்மளுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்ததும் பகவான் தான். அப்ப இவ்வளவு விஷயமும் பகவானால நடக்கும்போது அந்த சாப்பாடுன்னு எடுத்துக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், அத பகவானுக்கு கண்டிப்பா ஆஃபர் பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும். இதனால நம்மளுக்கு பாபம் வராது, புண்ணியங்கள் மட்டுமே வரும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டெப்ஸ், அதாவது செயல்கள் எப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, உடல் தளம், உடல் அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற விஷயங்கள்ல ஈடுபடுறவங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புலன்கள் தளம், சென்சஸ்க்காக, காதுக்கு நல்ல விஷயம், ஒரு சினிமா பாட்டா பண்ணி அதை கேட்கறது,
அதே வந்து பகவானோட கீர்த்தனைகளும் கேட்கலாம். ஆனா சினிமா பாட்டுலாம் கேட்கறது, இல்லைன்னா தேவையில்லாத காசிப் பத்தி பேசுறது வாயால. புலன்களின் தலம். அதுக்கப்புறம் மனம். மனம்ன்றது மனசுக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயங்களா பார்த்து செய்யறது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா அறிவு சார்ந்த தலம். நல்ல எஜுகேஷன் இல்லைன்னா வேற விஷயங்கள்லாம் நம்மளாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லைங்களா? அதாவது சயின்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்கலாம். அதே வந்து அவங்க வந்து டிவோஷனல் இருக்க மாட்டாங்க. ஆனா அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய அவங்க அவங்களோட செயல்கள் வந்து அது சார்ந்ததா இருக்கும். மனம் மனம் சந்தோஷப்படுற விஷயங்களை செய்யறது. அதுக்கப்புறம் புலன்களுக்கு சந்தோஷம் தர விஷயங்களை செய்யறது. உடலுக்கு சந்தோஷம் தர விஷயங்களை செய்யறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம செய்யறோம் ஒரு நாளைக்கும். ஆனா ஆன்மீக தலம் தான் இருக்கிறதுலே உயர்ந்தது. அது வந்து யாருக்கெல்லாம் செய்ய விருப்பம் இருக்குன்னா, யாருக்கெல்லாம் இந்த பிறப்பு இறப்புல விருப்பம் இல்லையோ அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆன்மீக தலத்துல அது ஒன்னே வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம அப்படியே எதையுமே என்ஜாய் பண்ணாம நம்ம வந்துட்டு ரொம்ப போர் அடிக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுல வந்துட்டு பகவான் போட்டோ இருக்கு, கிருஷ்ணர் இருக்காங்க, குட்டி கிருஷ்ணனா இருக்காங்க, லட்டு கோபாலா இருக்காங்கன்னா நம்ம என்ன பண்றோம், இப்ப எப்படி நம்ம வந்து ஃபேமிலிக்கு குக் பண்றோம், நம்ம சாமி கும்பிடுவோம். ஆனா ஒரு பாண்டிங்கே இருக்காது. ஏதோ போட்டோல ஒரு உருவம் இருக்கு, நம்ம பாட்டுக்கு சாப்பாடு அப்படியே கடமையன்னு வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டு வந்து நம்ம பாட்டு அப்படி இருக்க கூடாது. பகவான் அங்க இருக்காங்கன்றத நம்ம உணரணும். இப்ப நம்ம வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சாப்பாடு செய்யறோம்னா என்ன ஒரு எண்ணத்துல செய்வோம், அவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது அதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து செய்வோம் இல்லைங்களா? அதே மாதிரி பகவானும் நிஜமாலுமே இருக்காங்க நம்ம கூட, வீட்டுல நம்மளோட இருக்காங்க அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் மனசுல கொண்டு வந்துட்டோம்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத பார்த்து பார்த்து நம்ம மனசு அதுக்கப்புறம் அதுவே போகும். பகவானுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செய்யறதுக்கு மனசே ஆட்டோமேட்டிக்கா நம்மள கூட்டிட்டு போகும். ஆனா அதை நம்ம உணரணும். நம்ம வீட்டுல கடவுள் இருக்காங்கன்றத நம்ம நம்பணும். நம்ம மனசுல பரமாத்மாவா எப்பயுமே இருக்காங்க, அவங்கள நம்ம உணரணும். அப்படி உணர்ந்துட்டு நம்ம வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு அப்ப நானும் சாப்பிடுறேன் தான், எல்லாருமே சாப்பிடுறாங்க தான், பக்தர்களும் சாப்பிடுவாங்க, எல்லா எல்லா எல்லாருமே சாப்பிடுறாங்க. ஆனால் யார் ஒருத்தங்க பகவானுக்காக சமைச்சிட்டு அதுல இருந்து எடுத்து பிரசாதமா சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு என்னது, சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும், பகவானை சந்தோஷப்படுத்தின சந்தோஷமும் அவங்களுக்கு இருக்கும். அப்போ அதுல என்ன ஆயிடுது, நம்ம பகவானை நம்ம வந்துட்டு என்ன பண்ணல, உதாசீனப்படுத்தல அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளோட ஒரு விஷயத்தையும் நம்ம பகவானுக்காக அர்ப்பணிச்சு நம்ம செய்யணும். இன்னைக்கு நம்ம பார்த்ததுல இதுதான். ஒண்ணு வந்து நம்ம ஃபுட் ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடுறது, அப்புறம் சாண்டிங் பண்றது. இது மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாமும் நீங்க செய்யலாம். அதாவது ஆரத்தி காமிக்கிறது, தூபம் காமிக்கிறது, பகவான வீட்டுல இருக்காங்கன்றதும் மனசுல இருக்காங்க. அதுவும் என்னது, சும்மா இங்க மட்டுமா இல்ல, ஒரு பிறவிலும் நம்ம சோல் கூட வர்றது சூப்பர் சோல் மட்டும்தான். மத்தவங்க எல்லாருமே என்னது அந்தந்த பிறவிக்கு மாறுவாங்க. ஆனா நம்ம கூடவே இருக்கிறது பகவான். அப்ப நம்ம இவங்களுக்கெல்லாம் நம்ம அதனால இவங்களுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் தராம விட்டுனோம்னா கண்டிப்பா இவங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும். ஏன்னா இவங்க எல்லாமும் நம்மளுக்கு பகவான் கொடுத்தவங்க தான் இல்லைங்களா? ஆனா வந்து பகவானையும் நம்ம வாழ்க்கையில நம்மளோட சேர்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். அததான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம செய்யணும். லலிதா கண்ணன் மத்தாஜி 3.42. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தே பரதஸ்து சஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தவை, புத்தி மனத்தை விடவும் உயர்ந்தது, மேலும் ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுதான் அந்த சேரியட், நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சேரியட் பார்த்தோம் இல்லைங்களா ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல நம்ம, அதுதான் என்னது, இதுதான் புலன்கள் வந்து மனத்தை விட என்னது தாழ்ந்தது, அதுக்கப்புறம் அதை விட உயர்ந்தது நுண்ணறிவு, நுண்ணறிவை விட உயர்ந்தது ஆத்மா. சரிங்களா? புலன்களோட உயர்ந்தது மனம், மனத்தை விட உயர்ந்தது நுண்ணறிவு, நுண்ணறிவை உயர்ந்தது ஆத்மா. அப்ப ஆத்மாவுக்கு என்ன தேவை, அதை தான் நம்ம கவனமா செலுத்தி அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம புலன்களும் மனதிலையும் செலுத்தணும். புலன்கள் மனதும் அதன் வழிக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்றதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். என்ன சொல்லியிருக்காங்க, செயலாற்றக்கூடிய புலன்கள், அதான் அந்த 5 ஹார்சஸ் ஜட பொருளை விட உயர்ந்தவை. ஜட பொருள்கள்னா என்ன, அந்த சென்ஸ் இது இருக்கு இல்லைங்களா, விஷயங்கள், நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை விட உயர்ந்தது செயலாற்று புலன்கள். மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விட உயர்ந்தது,
மேலும் ஆத்மாவோ புத்தியை விட உயர்ந்தவன். அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த ஜட பொருள் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலதான் நம்ம பகவானை வச்சுக்கணும். ஜட பொருளையே நம்ம நோக்கி நோக்கி போனோம்னா நம்மளுக்கு சரியான வழியில நம்ம போக மாட்டோம். பகவானை வச்சுட்டு சாஸ்திரத்துல சொன்ன விளக்கங்களை வச்சுக்கிட்டு வழிகாட்டுதலை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்னா நம்மளோட வாழ்க்கை அர்த்தமுள்ளதா இருக்கும். சரியான இடத்துக்கு அது போகும். நல்ல முறையில நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். முன்மாதிரியாக இருங்கள். மத்தஜி ஸ்லோகம். லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எத்தனாவது? இதுல நம்பர் இல்ல, ஐ திங்க் 21 நினைக்கிறேன் மாதாஜி. இல்ல நம்பர் இல்ல ஆக்சுவலா. यद्यत्ताशरति श्रेष्ठ तत्तदेवेतरो जनः सयत् प्रमाणं गुरुते लोकस्तत् अनुवर्तते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்கள் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. அப்ப நம்ம யார ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான் இங்க. இப்ப குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அம்மா என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு செய்யும் இல்லைங்களா. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா சிட்டிசன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா யாரு அந்த கண்ட்ரியை ரூல் பண்றாங்களோ அவங்கள. அப்போ நம்ம ஃபாலோ பண்றது உயர்ந்தவங்களையா நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ பகவான் கிருஷ்ணர் அவங்க வாழ்க்கையை ஐ மீன் அவதாரம் எடுத்து கிருஷ்ணலீலை கிருஷ்ணாவதாரத்துல இருந்தாங்க. அவங்க எல்லாமே தெரியும், பகவான் தான். இருந்தாலும் ஒரு மனிதன் எப்படி வாழணுமோ அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. குருவெல்லாம் அவங்க வச்சுக்கிட்டாங்க இல்லைங்களா. சாந்தியப்ப முனி குரு கிட்ட அவங்க குருகுலம் போனாங்க. அதே மாதிரி ராமர் பாத்தீங்கன்னா அவதாரத்துல ஒரு மனிதன் எப்படி வாழ்க்கையை வாழணும் மரியாதை புருஷோத்தமரா வாழ்ந்து காமிச்சாங்க இல்லைங்களா. அப்போ நம்ம அந்த மாதிரி எதுக்காக பகவான் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பதான் மக்களுக்கு தெரியும், ஹியூமன்ஸ்க்கு அப்பதான் தெரியும் எப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும்ன்றது. அப்போ பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதே பொதுமக்கள் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகிறானோ அதே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. அப்ப நம்ம ஃபாலோ பண்றவங்க கண்டிப்பா சரியான பாதையில போறவங்களா இருக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3.36. अर्जुनोवाच अदकेन प्रयुक्तोऽयं पापं चरति पूरुषः अनिच्छन्नपि वाष्णेय फलात् इव नियोजितः. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினார், விஷ்ணு குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாப காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான்? அர்ஜுனர் கேக்குறாங்க இந்த கொஸ்டின். விருப்பமே இல்ல, சிலவங்களுக்கு தெரியும் இது பாவம்னு தெரியும், இப்ப பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் இருக்கும், அது செய்யக்கூடாதுன்னு தெரியும், இருந்தாலும் செய்யறாங்க. அப்ப எதனால அந்த மாதிரி செய்யறாங்க, எதனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஏற்படுது, அப்புறம் ஏன் அவங்க துன்பப்படுறாங்க, அதனால எந்த விஷயத்தினால தூண்டப்படுறாங்க அப்படின்றத கேக்குறாங்க. அதுக்கு பகவானோட பதில் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். மத்தஜி 3.38. सन्दो मुच्यन्ते सर्वकिल्पिषैः भुञ्जते ते त्वहं पापा हे भजन्त्यात्मकारणात्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. எவ்வாறு நெருப்பு புகையால் கண்ணாடி தூசியினாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஆசைகள் இருக்கு இல்லைங்களா, அது 3 விதமா இங்க பகவான் சொல்றாங்க. ஒரு சிலவங்களோட ஆசை எப்படி இருக்கும்னு பார்த்தா நெருப்பின் மேல புகை மாதிரி அவங்களோட ஆசை அந்த அளவுதான் இருக்கும். அந்த நெருப்பின் மேல புகை நம்ம லேசா அப்படி ஊதி விட்டுட்டோம்னா போயிடும் இல்லைங்களா. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு சென்ஸ் என்ஜாய்மெண்ட் வேணும்னு நினைப்பாங்க. இல்ல இது தப்பு, இது செய்யக்கூடாது அப்படின்றது அவங்க மனசு இன்டெலிஜென்ஸ் சொன்னுச்சுன்னா அவங்க உடனே அதை செய்ய மாட்டாங்க. ஒரு சிலவங்களோட ஆசை இந்த அளவுல இருக்கும். இன்னொருத்தவங்களோட ஆசை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணாடி மேல உள்ள அழுக்கு மாதிரி. அது என்னன்னா லேசுல போகாது அந்த ஆசை. என்ன பண்ணணும், அந்த அழுக்கு, இப்ப கண்ணாடி மேல அழுக்கு இருக்குன்னா அது என்ன பண்ணணும், கொஞ்சம் தண்ணி வச்சு துணி வச்சு நம்ம நல்லா கொஞ்சம் அழுத்தி தொடச்சோம்னா அது போயிடும் இல்லைங்களா. அந்த அளவுக்கு ஒரு சிலவங்களுக்கு புலனின்ப அந்த பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அது மேல ஆசை இருக்கும். அப்ப அது அவங்க என்ன கொஞ்சம் மனசை இன்னும்
திடமா கண்ட்ரோல் பண்ணி அந்த ஆசையில இருந்து அவங்க வெளிவரணும். இன்னும் சிலவங்களுக்கு எப்படி இருக்கும்னா கருப்பை மூடி இருக்கு இல்லைங்களா, அது எவ்வளவு ரொம்ப ஸ்ட்ராங்கானது இல்லையா, அந்த மாதிரி அந்த புலன் இன்பத்தை அவங்களால அனுபவிக்காம இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த லஸ்ட் வந்து அவங்களுக்கு ஆழமா அவங்களுக்கு இருக்கும். அதை அந்த சென்ஸ் என்ஜாய்மெண்ட் அவங்களுக்கு அனுபவிச்சே ஆகணும். இந்த புலன் பொருட்களுக்கான இந்த புலன் இன்பத்துக்கான விஷயங்களை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆழ்ந்திருக்கும் அவங்களோட டிசையர்ஸ். அந்த மாதிரி உள்ளவங்க 3வது கேட்டகரி. அப்ப 3 விஷயமா இருக்கு. ஒரு சிலவங்களுக்கு எல்லாருக்குமே, அதாவது சோலும் இதுவும் சென்ஸ் ஆர்கன்ஸும் ஐ மீன் மனதும் எப்பயுமே ஆக்டிவா தான் இருக்கும். அது எதுலயாவது ஆசைப்படும், எப்பயுமே அது எதுலயாவது என்கேஜ் பண்ணிக்கும். அப்படின்னும் போது மனுஷன் ஒரு மனிதன் எப்பயுமே என்னது கண்டிப்பா ஏதோ ஒண்ணுத்துல ஆசைப்படதான் செய்வாங்க. அப்போ தப்பான விஷயத்துல ஆசை அப்படின்னா, ஒரு சிலவங்களோட ஆசைகள் எப்படி இருக்குன்னா, தப்புன்னு தெரியும், உடனே சரியா செய்யக்கூடாதுன்னு அவங்க மனசு சொன்னுச்சுன்னா அதை செய்ய மாட்டாங்க. அவங்க எல்லாம் எப்படின்னா நெருப்பின் மேல மூடப்பட்ட புகை மாதிரி, இன்னொருத்தவங்களோடது கண்ணாடி மேல இருக்கிற அழுக்கு மாதிரி. அது இன்னும் கொஞ்சம் பிரயத்தனப்படணும் அந்த ஆசையை அவங்க கட்டுப்படுத்துறதுக்கு. இன்னும் சிலவங்களுக்கு கருப்பை மாதிரி ரொம்ப என்னது கருவை மூடி இருக்கிற கருப்பை மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்களால அந்த அளவு ஈஸியா அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப இவங்க எல்லாருமே என்ன பண்ணா இந்த மாதிரி தப்பான விஷயங்கள்ல இருந்து வெளியில வரலான்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது, ஏன்னா நம்மளோட மனசு நம்மளோட சென்சஸ் எல்லாம் பகவான் மேல நம்ம செலுத்தும் போது, பந்தப்படுத்தும் போது இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்ம ஈஸியா வெளியில வந்துடலாம். இப்ப எனக்கு ஏதோ ஒரு படம் பார்க்கணும் கமர்ஷியலா டிவில, அதே நேரத்துல நான் ஒரு லிட்டில் கிருஷ்ணாவோட யூடியூப்ல உள்ள லிட்டில் கிருஷ்ணாவோட இது பார்க்கணும் அப்படின்னா, நான் லிட்டில் கிருஷ்ணாவோட யூடியூப்ல பார்த்தேன்னா எனக்கு டிவி பார்த்த மாதிரியும் இருக்கும், அதே சமயத்துல கிருஷ்ணாவோட சம்பந்தப்பட்ட விஷயத்த நான் பார்த்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா கீர்த்தன் கேட்கலாம் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஒரு இடத்துலயும் ஒரு விஷயத்தையும் ஒரு செயலையும் நம்ம செய்யும் போது பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா நம்ம செய்யணும். அதுதான் கர்மயோகம் அப்படின்றது. அதுதான் நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம பார்த்தது. துரத்தல் அல்லது செயல் தான் உயர்ந்ததுன்றத பகவான் சொன்னாங்க. ஏன்னா துரத்தல்ன்றது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா சிலவங்க என்னது அதுதான் பிரிட்டண்டரா இருப்பாங்க. ஒருத்தவங்க அவங்க எப்படின்னா வெளியில பாக்குறதுக்கு சன்னியாசி மாதிரி இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ளார மெட்டீரியல் ஆசை எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எப்படி இருக்கணும், கிரகஸ்தர்களா இங்கே இருந்தாலுமே மனசளவுல பகவானோட சம்பந்தப்படுத்தி வாழ்க்கையை வாழறதுதான் உயர்ந்தது. அதனால செயல் தான் உயர்ந்தது. அதுக்கப்புறம் நிஷ்காம கர்மயோகா, ஞான யோகா, இதுல நிஷ்காம கர்மயோகா சிறந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நிஷ்காமன்னா என்னன்னா எல்லாமே செய்வாங்க, ஆனா எந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸும் எதிர்பார்த்து செய்ய மாட்டாங்க. அது ஞான யோகாவோட சிறந்தது அப்படின்றாங்க. கர்ம காண்டம் அது பத்தி நம்ம பார்த்தோம். கர்ம யோகான்றது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸை எதிர்பார்த்து பண்றது. எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். அதாவது நம்ம யாரை ஃபாலோ பண்றோமோ அவங்க கண்டிப்பா என்னது ஒரு நல்ல வழியில உள்ளவங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லஸ்ட், நம்மளோட ஆசைகள், டிசையர்ஸ். அது எந்த மாதிரி விஷயத்துல இருக்கு அப்படின்னு நேத்துக்கு நம்ம பார்த்தோம். லஸ்ட், அதனால நம்மளுக்கு என்ன ஆகும், காமம், கோபம், அதனால நம்ம வீழ்ச்சி அடைகிறோம்னு பார்த்தோம். அப்ப நம்மளோட ஆசைகள் தான் நம்மளோட மெயின் பார்ட். அது மட்டும் நம்ம நல்ல விஷயத்துல வச்சுட்டோம் அப்படின்னா, பகவான் விஷயத்துல வச்சுட்டோம்னா அது சிறந்தது. இல்லையா அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், தர்ம வழியிலயாவது வச்சிருக்கணும். அதர்ம வழியில வச்சுட்டோம்னா தப்பு. அதுதான் விகர்மான்றது. சாஸ்திரத்துல சொல்லாததெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் செய்யறது, அதுதான் விகர்மா. அது என்னன்னா பாப செயல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் கர்மா, அது என்னன்னா ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸை எதிர்பார்த்து பண்றது, நம்மளோட திருப்திக்காக ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து பண்றது. அதே அகர்மா அப்படின்னா பகவானுக்காக டிவோஷனல் சர்வீஸ் பண்றது. இப்ப நம்ம கையில தான் இருக்கு நம்ம என்ன பண்ணணும்னு. நம்ம பகவானோட சம்பந்தப்படுத்தி எல்லா செயல்களும் செய்யும் போது நம்மளோட பாவங்கள்லாம் வராது. நம்மளுக்கு இந்த பந்தங்கள்லாம் அவ்வளவா ஏற்படாது. இந்த மெட்டீரியல் உலகத்தோட நம்ம லிபரேட் ஆகலாம். இல்ல எனக்கு இந்த என்ஜாய்மெண்ட்ஸ் தான் வேணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ல நம்ம இருக்க வேண்டியதா ஆயிடும். அதனால இந்த கர்மயோகால இருந்து நம்மளோட செயல்களோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி முடிச்சு விடுறேன். ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன संवादे कर्मयोगो नाम तृतीयो अध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी.
Hare Krishna Mataji, thank you for your service. Hare Krishna Jai Shri Mataji, thank you for your service. Hare Krishna.